ஆக்சுவலி தமிழக அரசியல்ல மிகப்பெரிய ட்விஸ்ட் இன்னைக்கு நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்களான விஜயபாஸ்கர் மற்றும் விஜயபாஸ்கர் அவர்கள் வந்து இப்போ வந்து அதிகாரப்பூர்வமாக தாவேகாவுல இணைஞ்சிருக்காங்க. மாமல்லபுரத்துல நடந்த பிரம்மாண்டமான இணைப்பு விழாவுல ஆயிரக்கணக்கான ஆதரவாளர்களோட வந்து சேர்ந்திருக்காங்க. அண்ட் ஒரு காலத்துல அதிமுகவோட முக்கிய முகங்களாக இருந்த இவர்கள் வந்து தற்போது முதல்வர் விஜய தலைமையில நம்பி அரசியல் பயணத்தை தொடங்கியிருக்காங்க. தமிழகத்துல அரசியல் மாற்றம் ஆகிவிட்டது என்பதற்கு தாவேகா தொண்டர்கள் உற்சாகமாக இதை வச்சு கூறிக்கிட்டு இருக்காங்க, சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஏராளமான சோசியல் மீடியாக்கள்ல. அண்ட் ஏற்கனவே பல முன்னாள் எம்எல்ஏக்கள் தாவேகாவில் இருந்து சேர்ந்துட்டாங்க. இந்த இரண்டு பெரிய தலைவர்களின் வரவு 2026 அரசியல் வந்து ரொம்பவே சூடு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததாக இன்னும் யார் யாரெல்லாம் தாவேகால் இணைய போறார்கள் என்று தெரியல அப்படின்னு சொல்லி தமிழக அரசியல் எந்த திசைக்கு செல்ல போகிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் உங்களோட கருத்து என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது கூட முக்கியமான அப்டேட் இருக்கு. அண்ட் உடனுக்குடன் வந்துட்டே இருக்கும் டிவிகே பத்தி. டாடா பை பை, லவ் யூ ஆல் நண்பர்.